கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 118 10 எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பொல்லாத உலகில் மனிதர்களால் நமக்கு துன்பங்கள் நேரிடும் போது சோர்ந்து போகிறோம். சில நேரம் அவர்களுக்கு எதிராக ஏதாவது செய்ய வேண்டும் என சிந்திக்கிறோம். ஆனால் வேதம் கூறுகிறது, யாத்ராகமம் 14:14, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நமக்கு எதிரடையாக வரும் பிரச்சனையின் போது நாம் சும்மா இருக்கும் போது அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். மோசேக்கு பின் தலைமை பொறுப்பை ஏற்ற யோசுவா மக்களை எப்படி கானானுக்குள் நடத்த முடியும் என கலங்கினான். கர்த்தர் யோசுவாவிடம், நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, உனக்கு எதிராக வரும் ராஜாக்களை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். நாமும் நமக்கு எதிராக வரும் காரியங்களை அவரிடம் கூறுவோம். அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். இங்கு தாவீது தனக்கு எதிராக வந்த சத்துருக்களின் செய்கையிலே கர்த்தர் தனக்கு உதவி செய்ததை நினைவு கூறுகிறார். தன்னை சுற்றி எவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும் கர்த்தரின் நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன் என்கிறார். சத்துருக்கள் தேனீக்களைப் போல தன்னை வளைந்து கொண்டாலும், முள்ளில் பற்றின நெருப்பு போல பயமுறுத்தினாலும் எல்லாம் மாறிப்போகும். காரணம், கர்த்தர் தன்னோடு கூட இருக்கிறார் என குறிப்பிடுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஏழை மாணவன் ஒருவன் நல்ல பிரஸ்தாபம் மிக்க கல்லூரியில் ஒன்றில் சேர விரும்பினான். அக்கல்லூரியில் சிபாரிசு இல்லாமல் இடம் கிடைக்காது. இருப்பினும் சேர்க்கை விண்ணப்பம் நிரப்பி கொடுத்தான். ஆண்டவரே, எனக்கு என்று யாருமே கிடையாது, நீர்தான் எல்லாமே என்று ஊக்கமாக விசுவாசமாக ஜெபித்தான். அந்த ஆண்டு கல்லூரி நிர்வாகம் ஒரு தீர்மானம் செய்திருந்தது. வறுமை நிலையில் உள்ள ஒரு மாணவனுக்கு என ஒரு இடம் ஒதுக்கி இருந்தது. அந்த இடம் இம்மாணவனுக்கே கிடைத்தது பாருங்கள். எனக்கு அன்பானவர்களே, நம் ஆண்டவர் எவ்வளவு மகத்துவமானவர்! இதை கேட்கும் உங்களுக்கும் பல காரியங்கள் எதிராக இருக்கலாம். அவற்றை நாம் ஆண்டவரிடம் தெரிவித்து ஜெபத்தோடு காத்திருப்போம். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, இந்த புதிய நாளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஏசப்பா, சில நேரங்களில் நாங்கள் வேதனையோடு பல பிரச்சனையின் மத்தியிலே கடந்து செல்கிறோம். ஆனாலும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய பாரங்களை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது நீர் அந்த காரியத்தை எங்களுக்கு மாற்றி தருவீர் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வறுமை நிலையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பாடுகள் மத்தியில் கடந்து செல்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வியாதியினால் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையினால் அவதிப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். சமாதானமின்றி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்து எல்லா பிரச்சனையும் மாற்றி, பிள்ளைகளுடைய பிரச்சனையை மாற்றி வீட்டிலே ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீங்க அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.